bodmas rules, bodmas vidhi. This is what we will explain. So each letter is the expansion. Parunga. B stands for bracket, adaippu kuri. I stands for index, adukkugal. Numbers in the power la kudukkumbodhu adukku dhaan vandu second preference kudukkanum. So indha maari numbers with powers. Third preference edhu kudukkanum paathinga division, vaguthalukku. Next vandu multiplication, perukkal. Next vandu addition, kootal. S stands for subtraction. Next vandu kalithal. In the order la dhaan neenga question solve pandra maari irukum. So keela or example koduthirukanga paarenga. 9 plus 5 into 2. So idhula neenga first vandu nama edhukku sollirukom bracket ku dhaan preference kudukkanum. So bracket open pannittu. So, this solve panninga 5 into 2 vandu 10. Next pathina 9 plus in the bracket a solve panadhula ungalukku 10 kedachu. 9 plus 10 vandu 19. So, nere per confusion first plus pannuma multiplication pannuma. So, ordering idu dhaan vandu bit mask. So, indha or example paakalam. Surukuga simplify panna sollirukanga. 24 plus 2 multiplied by 8 divided by 2 minus 1. So, idha paakumbodhu addition, multiplication, division, subtraction, all signs may irukku. So first priority pathina edhu kudukkanumna brackets nu paathom. So inga brackets edhume kadaiyadhu. So next nama paakumbodhu index adukkugal nama paathom. So na inga vandu eludhuren bodmas nu b I d m a s. So inga bracket illa index and the power vachum numbers illa adukku aduthu vandu எதுக்கு preference கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா டிவிஷனுக்கு கொடுக்கணும். So first division அப்படினு பாக்கும்போது நீங்க இத எடுத்துக்கோங்க. So இந்த சைடு என்ன நம்பர் இருக்கு? 8 இருக்கு. இங்க வந்து 2 இருக்கு. So 8 divided by 2. So அதனால தான் இங்க வந்து முதலில் செயல் செய்யப்பட்டது அப்படினு கொடுத்திருக்காங்க. So இதுதான் வந்துட்டு பண்ணிருக்காங்க. So 8 divided by 2. So 8 2 ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 4 2 சார் 8 ரிமைண்டர் வந்து 0. So உங்களோட கோஷன்ட் வந்து 4. So that is inga vandu answer ah potrukanga. First step vandu division panirukanga. Next ipo vandu division illa paarga. Adutha plus multiplication minus. So indha da mudichonevo remaining irka signs la apdi neenga idu pannunga. 24 irukku plus irukku 2 irukku int irukku indha part mattum dhaan panninga. So adukku vandu 4 answer vandirukku then minus 1. So next vandu edhukku preference kudukanum appdi paathina multiplication ku kudukanum. So multiplication appdi paakumbodhu இங்க மல்டிப்ளிகேஷன் சைன் இருக்கு அதுக்கு முன்னாடி நம்பர் என்ன இருக்கு இங்க 2 இருக்கு இந்த சைடு வந்து 4 இருக்கு சோ 2 into 4 equals 8 சோ அந்த 8 தான் இங்க போட்டுறோம் சோ இது ரெண்டையும் தான் நம்ம பண்ணோம் 24 then plus இருக்கு அது அப்படியே போடுறோம் சைனை 2 into 4 என்ன பண்ணோம் 8 then minus 1 அது அப்படியே தான் இங்க கேரி ஆகும் சோ அதனால தான் வந்து இரண்டாவதாக இந்த மல்டிப்ளிகேஷன் சைன் போட்டு செயல் செய்யப்பட்டது அப்படினு போட்டுறாங்க செகண்ட் ஸ்டெப் அதான் பண்ணோம் So, மூன்றாவதாக அப்படிን பாக்கும்போது நெக்ஸ்ட் என்ன இருக்கு அடிஷனுக்கு வந்து பிரெஃபரன்ஸ் கொடுக்கணும் சோ அடுத்து அடிஷன் சைன் அப்படினும்போது இங்க அடிஷன் சைன் இருக்கு சோ அதுக்கு முன்னாடி நம்பர் என்ன இருக்கு 24 இருக்கு இங்க வந்து 8 இருக்கு சோ இத ரெண்டையும் நீங்க ஆட் பண்ணனும் இங்க மூன்றாவதாக பிளஸ் போட்டுட்டு செயல் செய்யப்பட்டதுன்னு போட்டுறாங்க சோ அதுதான் இங்க பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க 24 plus 8 பாத்தீங்கன்னா which is 32 நெக்ஸ்ட் வந்து இங்க என்ன சைன் இருக்கு மைனஸ் இருக்கு 1 இருக்கு ஃபைனலா வந்து 32 minus 1 இறுதியாக இந்த மைனஸ் வந்து போட்டுட்டு சேல் செய்யப்பட்டதுன்னு போட்டுருக்கோம் சோ 32 minus 1 பாத்தீங்கன்னா which is 31 சோ क्वेश्चन இந்த மாதிரி தான் வந்து 1 by 1 நீங்க சால்வ் பண்ணனும் பட் மேக் ஷூர் சைன்ஸ்லாம் நீங்க ப்ராப்பரா போடணும் சோ நெகட்டிவ் சைன் இருக்கா பாசிட்டிவ் சைன் இருக்கா எல்லாமே நீங்க கேர்ஃபுல்லா வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு நீங்க கேரி பண்ண வேண்டியது இருக்கும் நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க 20 பிளஸ் பிராக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க இந்த பிராக்கெட்டுக்குள்ள இன்னொரு ஒரு பிராக்கெட் இருக்கு அதுக்கப்புறம் நீங்க பாருங்க இது வந்து அவுட் சைடில் கொடுத்துருக்க பிராக்கெட் இந்த பிராக்கெட்டுக்குள்ள இன்னொரு ஒரு பிராக்கெட் இருக்கு மேலே கூட ஒரு பார் கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ இதுக்கும் வந்து சேம் பிட்மாஸ் ரூல் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட் வந்து பிராக்கெட்ஸ்ன்னு பார்த்தோம் ஸோ இந்த பிராக்கெட்ஸ்க்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எது கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் ஸோ அதனால தான் முதலில் மேற்கோடு செய்யப்பட்டது ஸோ இந்த மேலே போட்டிருக்காங்க பாருங்கள் இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் இந்த ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி ஸோ 6 × 3 பாருங்கள் 18 ஸ்டெப் பாருங்கள் அப்படியே தான் வந்து கீழே மூவ் பண்ணியிருப்பான் 20 பிளஸ் இந்த ப்ராக்கெட் 8 × 2 பிளஸ் மறுபடியும் இன்னொரு ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி இந்த 6 × 3 இந்த பார் மேலே போட்டிருக்காங்க பாருங்கள் இந்த பார் போட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு சொன்னால் ஸோ 6 × 3 18 சால்வ் பண்ணியாச்சு தென் மைனஸ் 10 டிவைட் பை 2 ப்ராக்கெட் போட்டு ரெண்டு ப்ராக்கெட் இருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு ப்ராக்கெட் இருக்குது உள்ளேயும் ப்ராக்கெட் இருக்குது ஸோ உள்ளே இருக்க ப்ராக்கெட்ஸ்லாம் ஃபர்ஸ்ட்டு சால்வ் பண்ணிகிட்டே வரணும் ஸோ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 18 மைனஸ் 10 இருக்குது
divide by 5 irukku. So minus sign irukku, division sign irukku. Appa edhukku preference first kudukkanum paathina division ku dhaan first preference kudukkanum, subtraction vandu last la dhaan irukku. So first neenga panna poradhu 10 divide by 5 idhaan panna poringa. But inga sign vandu careful ah irukku. 10 mele enna pakkathula vandu enna sign kuduthirukanga nu paarenga, minus 10 irukku. So idoda neenga vandu number eduthukonum. So neenga divide panna pora number eppadi irukumna minus 10 divide by 5. So inga keela solve panni kaamikkrom, minus 10 divide by 5. Rules ungalukku theriyum, mele minus keela plus, unlike signs minus plus appadi irukumbodhu division appo minus varum. 15 is 5, 25 is 10. So minus 2 idha vandha inga answer kadaikum. So numbers vandu epoyume vandu sign oda seithu neenga solanum. So brackets na solve pannum, but still brackets kulleye pathina minus sign irukku, division sign irukku. So first vandu edhukku priority kudukkanum pathina division sign kudukkanum. So the division sign front la irukka number vandu minus 10, negative number oda read pandrom. Minus 10 inga vandu 5 sign oda nama read pandrom. So minus 10 divide by 5 pannumbodhu minus 2, adhu dhaan inga appadi carry aagudhu. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைனஸ் 10 டிவைட் பை 5 அந்த இடத்துல மைனஸ் 2 ஆயிடுச்சு. ஸோ 18 ஆல்ரெடி இருக்கு, அது இந்த இடத்துல வந்துடும். ஸோ அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா முதலில் மேற்கோடு செய்யப்பட்டது இதை பண்ணிட்டோம், அடுத்து வந்து டிவிஷன் வந்து சேல் செய்யப்பட்டதுன்னு போட்டிருக்காங்க. எப்படியும் வந்து இந்த ப்ராக்கெட்டை தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இன்னர் ப்ராக்கெட் தான் வந்துட்டு நம்ம சால்வ் பண்ணோம். ஸோ இன்சைடில் இருக்க ப்ராக்கெட்டில் இருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 18 மைனஸ் 2, ஸோ 16 நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராக்கெட் பாருங்கள் இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம். So, what is it? 18 into 2 plus the bracket we solve which is 16. Outside the bracket is carry. Now, this bracket is first. So, in the bracket we have multiplication sign and plus sign. So, first preference is multiplication addition sign. First multiplication is preference. So, 8 into 2 is 16 plus 16. So, 20 plus bracket open by 16 plus 16 bracket. So, bracket is first consider 16 plus 16 which is 32. So, 20 plus 32 is 52. This is the answer. So, rule is the bodmas rule that we apply. So, the bracket is the preference in the bar. So, we have multiple brackets. Inside the bracket you remove the bracket. அதே மாதிரி இந்த ப்ராக்கெட் இதெல்லாம் ரிமூவ் பண்ணும்போது, உள்ள சிம்பிளிஃபை பண்ணும்போது, ஒரு நம்பர் ரீட் பண்ணும்போது சைனோட ரீட் பண்ணுங்கள். ஸோ தட் ஆன்சர் வந்து ப்ராப்பராக வரும். இங்கே நீங்கள் 10 டிவைட் பை 2 போட்டுட்டு பண்ணாலும் 2 இருக்கும். இங்கே நம்ம மைனஸ் 10 டிவைட் பை 5 பண்ணும்போது நம்ம சொன்ன மைனஸ் 2 இருக்குது. இங்கே 10 டிவைட் பை 5 பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, சம்டைம்ஸ் 2 போட்டு ப்ளஸ் போட்டு 2 போட்டுருவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சைன் இங்கே இருக்குது, அதையும் சேர்த்து கன்சிடர் பண்ணிக்கணும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ இந்த 3 க்வெஸ்சன்ஸுமே நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.